இந்த கிணறு பார்த்திங்கன்னா ரீசெண்டாக எல்லாமே பில்ட் பண்ணது இப்போது. அதுக்கு முன்னாடி அந்த கற்கள் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி அடுக்கு மாதிரி தான் இருந்தது. இப்போவும் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த சிமெண்ட்டு காங்க்ரீட் பிளாக் மாதிரி போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கல்லுங்க சரிஞ்சிருச்சு கிணத்துல. ஸோ அதனால் பில்ட் பண்ணோம். அதேமாதிரி சுற்றி வாலும் கட்டிட்டோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் ஃபுல்லாக எல்லா தண்ணியும் சத்தை, இந்த தூசி திணறு எல்லாமே தண்ணி உள்ளே போயிடும். மோட்டரில் அடிச்சுட்டு மோட்டர் அடிக்கடிக்கு ப்ராப்ளம் வரும். அதனால் பில் பண்ணிட்டோம். இதுக்கே பார்த்திங்கன்னா 50 மூட்டை சிமெண்ட் பிடிச்சது. என்ன பண்ணுறது, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்னாலும் பண்ணி தான் ஆகணும். இது இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாதே. ஐ ஹோப் எவ்ரிபடி வில் லைக் இட். அந்த பக்கம் தனியாக தெரியுது பாருங்கள், அதுதான் கல் சரிஞ்சது. அதுக்கு சின்னதாக கட்ட ஆரம்பித்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக போயிடுச்சு. எதுவும் அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தாலே தெரியும், நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி எல்லாமே ஹாலோ பிளாக் கல்லை வச்சு அடியில் பீம் போட்டு கம்பி கட்டி பக்காவாக பண்ணியாச்சு. பட் எத்தனை நாள் எத்தனை வருஷம் வரும்னு தெரியாது. அதுமாரி சுற்றி எல்லாம் பண்ணியாச்சு. பாதி ஒயிட் சிமெண்ட் அடித்தது, இன்னும் பாதி பெண்டிங்லேயே இருக்குது. ரெயின் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல. அதெல்லாம் ரெயின் ஸ்டாப் ஆகிடுச்சு, ட்ரை பண்ணால் தான் மறுபடியும் கண்டினியூ பண்ணி அடித்து முடிக்கணும். அதுக்கு முன்னாடினா தொட்டிலாம் எதுவும் கிடையாதுங்க, காவாவும் கிடையாது, தொட்டியும் கிடையாது. எல்லாமே இப்போ பில்ட் பண்ணதான். தொட்டி எதுக்குன்னா மாடுங்க தண்ணி குடிக்கிறதுக்கு செய்கிறதுக்கு, எல்லா வகையிலும் தண்ணின்றது யூஸ்ஃபுல் தானே, அதுக்காக தான். அதுமாதிரி காவாகவும் பில்ட் பண்ணியாச்சு ரெண்டு பக்கமும். இது எதுக்கு காட்டுறேன்னா, இப்போது இந்த சின்னதான கொஞ்சம் தானே வீழ்ந்திருக்க கல், மற்றதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு விட்டோம்னா இன்னும் பெரிய செலவை வச்சுட்டே போகும். அந்த காலத்தில் கல்லுங்கள்லாம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணி கட்டுறதுக்கே பொறுமை இருந்திருக்கணும். அதுவும் அந்த காலத்து ஆளுங்க மாதிரி இப்போ யாருமே இல்லை, ஒர்க் பண்ணுறது கிடையாது. அது எல்லாேருக்கும் சுச்சுவேஷனும் தெரியும், கரண்ட் சினாரியாவும் எல்லாேருக்கும் தெரியும். அந்த மாதிரி போய்ட்டுருக்கு ட்ரெண்டிங் இப்போது. ஸோ அந்த மீதி இருக்க ஹோல்ஸ்லாம் எல்லாமே சிமெண்ட் போட்டு பேக் பண்ணியாச்சு. பத்தாக்குறைக்கு ஒயிட் சிமெண்ட் வச்சும் அந்த இது பண்ணும்போது ஹோல்ஸ்லாம் ஃபுல்லாக அடிச்சிக்கும். ஆக்சுவலி தண்ணி ஃபுல்லாக இருந்தது. இப்போ மோட்டர் போய்ட்டு இருந்தது, இப்போ ரெயின் வந்தெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சு. அந்த படி கீழே பாட்டம் லைன் வரல இருந்தது. பார்த்திங்கனாலே தெரியும் சைட்லாம் எவ்வளோ வீக்காக இருக்குன்ட்டு. மண் ஃபுல்லாக சரிஞ்சு உள்ளே விழுந்தாச்சு. இந்த பக்கம் எல்லாமே வீக்கு. நண்டுங்க நிறைய இருக்குது. அது இன்னொரு நாள் எப்படின்றதை காட்டுறேன். தண்ணி மேலே வரும்போது நண்டுங்களை இறங்கியே காட்டுறேன் எவ்வளோ நண்டு இருக்குன்ட்டு. பைப்லைன்லாம் எல்லாமே இது பண்ணி புதுசாக போட்டாச்சு. சரி, இதெல்லாம் போட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு வாட்டி ஃபார்ம் பண்ணி பார்க்கலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணது. ஒன்லி ஒன் டைம் பார்த்துட்டு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்ட்டு எப்படி இருக்குன்ட்டு நான் பார்த்துட்டு சொல்கிறேங்க.